இந்த உலகில் அழகான நாய்கள் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் காணலாம். வீடியோ பிடித்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாய்கள் என்றாலே அழகுதான். ஒவ்வொருடைய பார்வைக்கும் அழகு என்பது மாறுபடும். ஆகையால் இதனை வரிசைப்படுத்தி காட்ட விரும்பவில்லை. இதில் வரும் எண்கள் வெறும் எண்கள்தான். அகிதா. அகிதா என்பது ஜப்பானிய உச்சரிப்பில் பெரிய அளவிலான ஜப்பானிய நாய் இனமாகும். வரலாற்று ரீதியாக சாமுராய் பாதுகாப்புக்காகவும் சண்டை மற்றும் கரடிகளை வேட்டையாடுவதற்காகவும் பயன்படுத்தப்பட்டன. ஜப்பானிய அகிதா அமெரிக்கன் அகிதா இரண்டும் அகிதாக்களின் தனித்தனி இனங்களா என்ற விவாதம் ரசிகர்களிடையே உள்ளது. 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி அமெரிக்கன் கென்னல் கிளப் இப்போது அமெரிக்க மற்றும் ஜப்பானிய அகிதாக்களை 2 தனித்தனி இனங்களாக கருதுகிறது. ஆரம்பகாலத்தில் கரடி காட்டுப்பன்றி மற்றும் மான் போன்றவற்றை வேட்டையாட பயன்படுத்தப்பட்ட அகிதா தற்போது சுறுசுறுப்பு போட்டி எடை இழுத்தல் கட்டளைக்கு கீழ்ப்படிதல் மற்றும் அனைத்து வகை நாய் போட்டிகளிலும் போட்டியிட பயன்படுத்தப்படுகிறது. பாப்பிலன் டாக். பாப்பிலன் என்பது பிரெஞ்சு வார்த்தையில் பட்டாம்பூச்சி ஆகும். இந்த நாய்களின் காதில் இருக்கும் முடிகள் பார்ப்பதற்கு பட்டாம்பூச்சியின் தோற்றத்தை ஒத்துள்ளதால் பாப்பிலான் டாக் என்கின்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. உலகிலேயே பாசமான நாய் என்றழைக்கப்படும் பாப்பிலன் இதன் அழகிற்காகவும் பாசத்திற்காகவும் உலகம் முழுவதும் பலரால் விரும்பப்படுகிறது. பாப்பிலன் டாக் 12 முதல் 15 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. இதனின் உயரம் 20 முதல் 28 சென்டிமீட்டர் மற்றும் 3,5 கிலோ முதல் 4,5 கிலோ வரை வளரும். சிறிய உருவம்தான் என்றாலும் போட்டிகளில் அசராமல் பங்கேற்பதுடன் தனது புத்திக்கூர்மையால் இந்த நாய்கள் எஜமானர்களின் சொத்துக்களை பாதுகாப்பதில் கெட்டிக்காரத்தனம் கொண்டவை. பூடில். பூடில் எனப்படும் நாய் இனம் பார்த்தவுடன் அனைவரையும் கவரும் விதமாகவும் மிகவும் வேடிக்கையான வடிவிலும் காணப்படும். பூடில்ஸ் ஜெர்மனியில் தோன்றியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் சினாலஜிஸ்டுகள் இது பிரான்சில் தோன்றியதாக நம்புகிறார்கள். இவ்வகை நாய்களின் அழகே அவற்றின் ரோமம் வெட்டப்பட்டு பார்ப்பதற்கு பொம்மை போல் தோற்றமளிப்பதால் பலவராலும் ரசிக்கப்படுகிறது. ஆரம்பகால கட்டத்தில் இவ்வகையான நாய்கள் வேட்டையாடி கொன்ற விலங்குகளை தேடிக்கொண்டு வந்து உரிமையாளரிடம் சேர்க்க பழக்கப்படுத்தப்பட்டது. சில சமயங்களில் வேட்டையாடப்பட்ட விலங்குகள் தண்ணீரில் விழுந்தால் இவ்வகை நாய்கள் அதை எடுப்பதற்காக நீரில் நீந்தும்போது அதிக ரோமங்களால் உடலின் எடை கூடி நீந்துவதற்கு சிரமப்பட்டதை கண்டனர். இதனை சரிசெய்வதற்காகவே அதன் உடலில் உள்ள முடிகள் அப்போது வெட்டப்பட்டன. ஆனால் தற்போது அந்த நிலை மாறி அவை அலங்காரத்திற்காக வெட்டப்படுகிறது. பூடில் நாய்களுக்கு முடி வெட்டுவது மிகவும் நல்லதாகும். சில பூடில் நாய்களின் உரிமையாளர்கள் அதன் ரோமங்களை கூட வெட்டாமல் அப்படியே விடுகிறார்கள். இதனால் பூடில்களுக்கு சருமத்தில் கடும் பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே ஒவ்வொருவரும் தங்கள் செல்லப்பிராணிகளை பற்றி நன்கு அறிந்து கொண்டு செல்லப்பிராணியாக மட்டுமே பார்த்து கொள்ளாமல் எது தேவையோ அதையும் சரியான நேரத்தில் செய்ய வேண்டும். பக் டாக். அனைவரும் ஆசையாய் தூக்கி கொஞ்ச துடிக்கும் நாய்களில் ஒன்றுதான் ஹட்ச் டாக் என்று அழைக்கப்படும் பக் டாக். இது முதலில் பிரபலமானது ஹட்ச் விளம்பரத்தில்தான். அதனால் ஹட்ச் டாக் என்றும் செல்ல பெயரிட்டும் அழைக்கின்றனர். பக்ஸ் என்பது சீனாவைச் சேர்ந்த நாயின் இனமாகும். பக் நாய்கள் கொலுக் முலுக் என பார்க்க பொம்மை போல இருக்கும். பக்ஸ் நாய்கள் அதிக சுருக்கங்களுடன் கூடிய முகத்தினையும் அழகிய வளைந்த வாலையும் கொண்டதாக இருக்கும். மேலும் இது தடிமனான தசைகளை கொண்டது. இது இளமஞ்சள் கருப்பு நிறம் என பல வகையான வர்ணங்களில் வழக்கமாக கிடைக்கிறது. இந்த பக்ஸ் இனம் முரண்டு பிடிக்கும் குழந்தைகளுடன் நன்கு பழகுவதால் குடும்பங்களுக்கு ஏற்றதாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் உரிமையாளரின் மனநிலையை புரிந்துகொண்டு அமைதியாகவும் சந்தோஷத்தில் சந்தோஷமாகவும் இருக்கும். பக்ஸ் நாய்களின் முகத்திலுள்ள சுருக்கங்களில் இடையிலான அழுக்கினை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். இந்த நாய்களுக்கு புகை என்றாலே அலர்ஜி. எனவே பக் இருக்கும் இடத்தில் புகை பிடிக்க கூடாது. இதனால் அதற்கு சுவாச கோளாறு மூச்சு திணறல் ஏற்படும். இந்த நாய்கள் கொஞ்சம் அதிகமாகவே தூங்கும் குணமுடையது. ஒரு நாளைக்கு 14 மணிநேரம் கூட தூங்கி வழியும். இதனாலேயே விரைவில் குண்டாகிவிடுகிறது. எனவே பக் நாய்களுக்கு தினமும் உடற்பயிற்சி என்பது அவசியமாகும். பக் நாய்களுக்கு பயணம் செய்வதென்றால் கொள்ளை ஆசை. ஏதாவது வாகனத்தில் அழைத்துச் சென்றால் மிக சந்தோஷமாக காணப்படும். தினசரி வாக்கிங் சென்றால் உற்சாகத்தோடு உங்க கூட ஓடி வரும். ஹஸ்கி. ஹஸ்கி அல்லது சைபீரிய ஹஸ்கி என்பது உழைக்கும் நாயினங்களில் ஒன்றாகும். ஹஸ்கியின் அழகே அதனின் நீல நிற கண்கள் மற்றும் கம்பளி போன்ற தோல் நிமிர்ந்த காதுகள் போன்றவை ஹஸ்கியின் அழகை மேம்படுத்துகின்றன. இந்த நாய்கள் வலிமையான உடலமைப்புடன் ஓநாய் போன்ற தோற்றம் கொண்டவையாக காணப்படும். இருப்பினும் இந்த நாய்கள் அழகிற்கு மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கு பல்வேறு வகைகளில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. பனிச்சறுக்கு பந்தயங்களிலும் பனிப்பிரதேசம் கொண்ட பகுதிகளில் மனிதர்கள் மற்றும் பிற பொருட்களை இழுப்பதற்கு இழுநாய்களாக பயன்படுத்தப்பட்டன. தற்போது செல்லப்பிராணியாக வீட்டிற்குள் வைத்து வளர்க்கப்படுகிறது. ஹஸ்கி நாய்கள் பொதுவாக குளிர்ச்சியான பகுதிகளில் மட்டுமே வாழ விரும்பும். இருப்பினும் வெப்பமண்டல பகுதிகளிலும் பரவலாக வளர்க்கப்படுகிறது.
ஆகான் ஹவுண்ட். ஆகான் ஹவுண்ட் உலகின் மிக நேர்த்தியான மற்றும் அரச நாய் இனங்களில் ஒன்றாகும். கிங் ஆஃப் சைட் ஹவுண்ட்ஸ் என்றும் அழைக்கப்படும் இந்த கம்பீரமான இனம் உலகின் பழமையான இனங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. ஆகான் ஹவுண்டின் உயரம் 60 முதல் 75 சென்டிமீட்டர் வரையும் 20 முதல் 27 கிலோ எடையும் கொண்டதாகும். இதனின் ஆயுட்காலம் 13 முதல் 17 ஆண்டுகள் வரை வாழும். ஆரம்பகால கட்டத்தில் இவ்வகையான நாய்கள் வேட்டைக்காகவும் கால்நடைகளின் பாதுகாப்பதற்கும் வளர்க்கப்பட்டது. தற்போது செல்லப்பிராணியாகவும் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் அழகு போட்டிக்காகவும் வளர்க்கப்படுகிறது. சிலர் இந்த நாய்களின் தலைமுடியை மனிதர்கள் போன்று சீவி அழகு பார்ப்பதும் உண்டு. பொம்ரேனியன். பொம்ரேனியன் நாய் ஒரு அடர்ந்த ரோமம் கொண்ட சிறிய அளவிலான நாய் இனமாகும். மேலைநாடுகளில் மேற்குடி மக்களால் வளர்க்கப்பட்டதால் மிகுந்த புகழ் பெற்றது. இது 12 முதல் 16 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. மற்றும் 2 முதல் 3,5 கிலோ வரை எடையும் 1 அடி உயரமும் இருக்கும். இது பல நிறங்களில் உள்ளது. எனினும் கருப்பு, செவலை, வெள்ளை ஆகியனவே மிக பொதுவான நிறங்கள். இது தன்னுடைய உரிமையாளரிடம் மிகவும் அன்புடன் இருக்கும். பொம்ரேனியன் நாய்கள் பொதுவாக நட்பு, கலகலப்பு மற்றும் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்ளும். இவைகள் மற்ற நாய்கள் மற்றும் மனிதர்களுடன் ஆக்ரோஷமாக நடந்துகொண்டு தானும் பெரியவன் தான் என்று தங்களை நிரூபிக்க முயற்சி செய்யும். பொம்ரேனியன் நாய்கள் உடல் அளவில் சிறியதாக இருப்பதால் இதற்கு அதிக உடற்பயிற்சி தேவையில்லை. இதன் காரணமாக அவை நகர மற்றும் கிராமப்புற பகுதிகளிலும் வாழ்வதற்கு ஏற்றவையாக இருக்கின்றன. ஷெப்பர்ட். ஷெப்பர்ட் இனத்திலேயே ஆஸ்திரேலியன் ஷெப்பர்ட் மற்றும் ஜெர்மன் ஷெப்பர்ட் என்கின்ற நாய்கள் மிகவும் பிரபலமாகும். ஷெப்பர்ட் என்றால் மேய்ப்பவர் என்று பொருள். இரண்டு இனங்களும் மேய்க்கும் விலங்குகளாக வளர்க்கப்பட்டாலும் அவைகள் ஒரே மாதிரியாக இல்லை. அவற்றின் தோற்றம், அளவு மற்றும் தேவைகள் வேறுபடுகின்றன. இவ்வகையான நாய்கள் ஆடுகளை கண்காணித்து மேய்ப்பதற்கும் வீட்டு காவலுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக ஆஸ்திரேலியன் ஷெப்பர்ட் நாய்கள் ஆடுகளை மேய்ப்பதற்காகவே பயன்படுத்தப்படுகின்றன. இதில் ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய்கள் உயரத்தில் பெரியதாகவும் ஆஸ்திரேலியன் ஷெப்பர்ட் நாய்கள் உயரத்தில் சிறியதாகவும் காணப்படும். இருப்பினும் இவ்விரு நாய்கள் பார்ப்பதற்கு அழகாகவும் கம்பீர தோற்றத்துடனும் காணப்படுவதால் பலவராலும் ஷெப்பர்ட் நாய்கள் வளர்க்கப்படுகின்றன. டால்மாட்டியான். டால்மாட்டியான் அல்லது டால்மேஷியன் என்று அழைக்கப்படும் இந்த நாய் இனம் குரோஷியா மற்றும் அதன் வரலாற்று பகுதி டால்மேஷியாவில் இருந்து தோன்றியதாக கருதப்படுகின்றது. இதனின் உயரம் அதிகபட்சமாக 2 அடி வரையும் 22 முதல் 27 கிலோ எடை மற்றும் 10 முதல் 12 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. இந்த நாயினங்கள் மற்ற நாய்களை காட்டிலும் இதனின் தோற்றத்தில் வேறுபடுகின்றன. வெள்ளை ரோமங்களில் கருப்பு நிற புள்ளிகள் வைத்தது போல் காணப்படும் இந்த இனம் ஆரம்ப நாட்களில் வண்டி இழுக்கும் நாயாகவும் வீட்டு காவலனாகவும் பயன்படுத்தப்பட்டது. தற்போது செல்லப்பிராணியாகவும் அழகிற்காகவும் சில வீட்டுகளில் வீட்டு காவலுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. மால்டிஸ். பட்டு போன்ற வெள்ளை நிற முடிக்கொண்ட மால்டிஸ் பார்க்கும் அனைவருக்கும் பிடித்த ஒரு நாய் இனமாகும். மால்டிஸ் பல்வேறு வண்ணங்களில் தோன்றினாலும் இப்போது அவை வெண்மையான நிறம் கொண்ட மால்டிஸ் மட்டுமே காணப்படுகின்றன. இதனின் முடிகள் தடினமானதாகவும் நேராகவும் இருப்பதால் அது முற்றிலும் தரையை வந்து தொடுகிறது. நன்கு முடிவளர்ந்த மால்டிஸ் நடக்கும்போது மேகத்தின் அடியில் மிதப்பது போன்ற தோற்றத்தை பார்ப்பவர்களுக்கு தரும். இதனின் உயரம் 1 அடிக்கும் குறைவாகவும் 3 முதல் 4 கிலோ எடை கொண்டதாகவும் இருக்கும். மால்டிஸ் பாசமும் கலகலப்பான ஆளுமையும் கொண்ட ஒரு நாய் இனமாகும். பெரும்பாலும் இவ்வகை நாய்கள் வீட்டின் உட்புறத்தில் மட்டுமே வாழ விரும்பும். இது அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் சிறிய எல்லைகளில் கூட செழித்து வளரும். அறிமுகமில்லாத மனிதர்கள் மற்றும் விலங்குகளைக் கண்டால் குறைத்து அதிக சத்தத்தை எழுப்பும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.